ஒனிடா கேஒய் தெண்டர் இந்த டிவி படம் கரெக்டாக சரியாக இருக்குது. சவுண்டு மட்டும் வரல. இதோட ஃபால்ட்டு பாருங்கள். நம்ம ஆடியோ அவுட்புட் ஐசிலாம் ஃபால்ட்டு கிடையாது. அந்த ஐசி பக்கத்தில் சவுண்டு மியூட் டிரான்சிஸ்டர் உண்டு பார்த்தீங்களா, அந்த டிரான்சிஸ்டரை மட்டும் ரிமூவ் பண்ணால் போதும். ரிமூவ் பண்ணி சவுண்டு வந்துடும். அந்த டிரான்சிஸ்டர் நான் எடுத்து விட்டுருக்கிறேன் பார்த்துங்க. 601, அதாவது ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல இருக்கிறதா Q601. இந்த டிரான்சிஸ்டரை நீங்கள் ரிமூவ் மட்டும் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிவிட்டு சவுண்டு வந்துடும். சரிங்களா? அவ்வளோதான்.